இன்று நாம் என்ன பண்ணோம், வாழ்க்கையில் நம்ம சில சமயங்களில் நம்ம ஆஃபீஸில் நடக்கிற சிச்சுவேஷன், ஃபேமிலியில் நடக்கிற சிச்சுவேஷன், நம்ம வெளியில் ரோட்டில் டிராஃபிக்கில் போகும்போது நடக்கிற சிச்சுவேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து எமோஷன்ஸ் தூண்டி விடுற மாதிரி சில பேர் ஆக்ட் பண்ணுறாங்க. நம்ம அந்த டைத்தில் சில சமயம் நம்மளுக்கு ரொம்ப கோபம் வருது. நாம் என்ன பண்ணோம், சில சமயம் நம்மளும் மிஸ்பிஹேவ் பண்ணிடுறோம், அவங்களோட ஹார்ஷாக சண்டை போட்டுறோம். இது மாதிரி டயத்தில் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து என்னோடய வாழ்க்கையில் ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா, நான் வந்து வெளியூருக்கு போக வேண்டியிருந்தது. வெளியூர் போக வேண்டியதுனால நான் என்ன பண்ணேன், ஒரு கேப் புக் பண்ணேன். கேப் புக் பண்ணிட்டு அவர்கிட்ட அந்த டிரைவர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி நான் வந்து ட்ரெயின் பிடிக்கணும்ப்பா, கொஞ்சம் கண்ட்ரோலாக போங்க, அந்த டயத்தில் வேகமாக போங்க அப்படின்னு சொன்னேன் நான். அவரும் பார்த்தா நல்லா டீசென்ட் டிரைவர் தான், விஷ் பண்ணார். நல்லபடியாக 2 பேரும் ஹாப்பியாக பேகெல்லாம் வாங்கி உள்ளே வச்சார். சரி, 2 பேரும் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அவர் வண்டி ஓட்டினா நான் பின்னாடி உட்காந்து சீட்டில் உட்காந்து ஜஸ்ட்டு என்னோடய மொபைலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது சரி இப்படி போயிட்டே இருந்துச்சு, என்ன பண்ணேன்னா சடனாக ஒரு ஆள் வந்தார். சடனாக இன்னொரு பக்கத்தில் இருந்து ஒரு வேகமாக ஒரு வண்டி வந்து எங்கள் வண்டி மேலே இடிக்கிற மாதிரி வந்து உரசிட்டு போச்சு. உரசிட்டு போனோடனே என்ன பண்ணால் எங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. நாங்கள் சடனாக பிரேக் போட்டோம். அந்த பிரேக் போட்ட உடனே அந்த வண்டியில் இருந்த டிரைவர் என்ன பண்ணார், ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து அவர் மேலே ரொம்ப தப்பு இல்லாத மாதிரி எங்கள் மேலே தப்பு மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணி ரொம்ப அன்வான்ட் வேர்ட்ஸில் வந்து எங்கள் டிரைவரை வந்து திட்ட ஆரம்பித்தார். திட்ட ஆரம்பித்த உடனே இவர் என்ன பண்ணார், ரொம்ப கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தார். பொறுமையாக இருந்துட்டு அப்புறமா என்ன அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு கையை காமிச்சிட்டு ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு ஓகே சார் தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டார். அவர் வந்து என்ன நல்லா அவரை திட்டுட்டு போயிட்டார். கண்ணாபினான்னு கொஞ்சம் திட்டுனா இப்போ வந்து அவர் வந்து அந்த டிரைவர் கிளம்பி போயிட்டார். இவர் வந்து கூலாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டார் ஸ்டேஷன் போகிறதுக்கு. எனக்கும் ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டேன். என்னங்க நீங்கள் அவர் உங்களை இப்படி கண்ணாபினான்னு பேசுகிறார், நீங்கள் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பிஹேவ் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார்னாக்கா, அவர் வந்து சொன்ன ஒரு கருத்து வந்து என்னோடய ஆழ் மனசில் பதிஞ்சது. அவர் வந்து எப்படி அவரோட லைஃப்பை டீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் என்ன சொல்கிறார், சார் பல மனிதர்கள் இது மாதிரி குப்பை வண்டிகள் போல் தான் இருக்கிறாங்க. என்ன இவங்க வந்து மனசு நிறைய குப்பைகளையும் அழுக்குகளையும் சேர்த்து வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டில் நடந்தது அதில் இதில் எல்லாம் சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் மேலே வந்து தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டவுடனே நம்ம அது வாங்கிக்கணும், நம்மளோ இல்லை மற்றவர்களோ அந்த கோபம், குணம், ஆத்திரம் எல்லாத்தையும் வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு நாம் பிஹேவ் பண்ணோன்னா நம்மளுக்கு அது கஷ்டமாக போயிடும். என்ன அதனால் இதுக்கு வந்து தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சைக்காலஜியில் வந்து என்ன சொல்கிறோம்னா குப்பை வண்டி விதி, த லா ஆஃப் கார்பேஜ் ட்ரக் அப்படிங்கிறாங்க. குப்பை வண்டியை நம்ம என்ன பண்ணுவோம், பேக்கெட்டில் வந்து குப்பையை வச்சுப்போமா, ரொம்ப நேரம் எடுத்து போட்டுரும் இல்லையா. குப்பையை சுமந்து போகிறதுக்கு யாராவது தயாராக இருப்பாங்களா? அதே மாதிரி கார்பேஜ் வண்டியில் கூட குப்பை எடுத்து போனால் அவன் என்ன ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கொண்டு எங்கேயோ கொட்டிடுறான் இல்லையா. அதனால் இந்த கார்பேஜ் ட்ரக் விதி என்பது இப்படிப்பட்ட மனிதர்கள் பேர் என்ன பண்ணால் குப்பை வண்டினே பேர் வச்சுருக்காங்களாம். இந்த மாதிரி மனிதர்களை நம்ம அப்படி கூட பேர் வைக்கலாமா? என்ன அவர்களுக்கு ஒரு இடம் தேவை, இந்த குப்பையெல்லாம் கொட்டுறதுக்கு ஒரு இடம் தேவைனால என்ன பண்ணுறாங்க, அந்த ஏதாவது ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஏதாவது வரும்போது டக்குன்னு நம்மக்கிட்ட இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. நாம் அவங்கள பார்த்துட்டு ஜஸ்ட் கேஷுவலாக போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இதை நாம் வந்து சுமந்துட்டு போய் நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ குடும்பத்துலேயோ என்ன மற்றவர்கள்ட்ட நம்ம கொட்ட ஆரம்பித்தோன்னா நம்ம பேர் தாங்க கெட்டு போயிடும், நாரி போவோம் இல்லையா. இந்த அவர் சொன்ன ஒரு சாதாரண டிரைவராக இருந்தாலும் அவர் சொன்ன அந்த கருத்து ரொம்ப முக்கியமான கருத்து இல்லையா. வாழ்க்கையில் நம்மெல்லாம் வெற்றி பெற சாதனையாளர்களை விரும்புகிறோம் இல்லையா. எவரும் இந்த குப்பை வண்டிகளை சுமந்து கொள்ள தயாராக இல்லை இல்லையா. அதனால் அலுவலகத்திலோ வீட்டிலோ வெளியிலோ உங்கள் மீது யாரேனும் எரிந்து விழுந்தார்களோ கோபப்பட்டாலோ, உங்களுக்கு எல்லா விதமான நீங்கள் ரோட்டில் போகும்போது ஏதாவது நடக்கலாம், ஆஃபீஸில் நடக்கலாம், வீட்டில் நடக்கலாம். யாராவது என்ன பண்ணுவாங்க, இந்த கோபத்தை கொண்டு வந்து எங்கேருந்தோ வர கோபம். நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் அப்பா வராரு, அப்பா வந்தோடனே ஆஃபீஸில் என்ன கோவம் இருக்கோ அதெல்லாம் நம்மக்கிட்ட காமிப்பாரு. நம்ம அந்த காலத்துலேயே நம்ம எல்லாம் வீட்டிலலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கார்பேஜ் கொண்டு நம்மக்கிட்ட தள்ளாத மாதிரி நம்ம தள்ளினா கூட ஏதோ பாவம் அவங்க உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க, நாம் வந்து இதை பொறுத்துக்கணுன்ற முறையில் நாம் வந்து அவங்கள மன்னித்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகணும். நாம் மற்றவர்களை வந்து நிறையா சரியாக நடந்துப்போம், நேசிப்போம், அவர்களை அன்பு காட்டோம். நம்மளை யாரும் மதிக்கலையா, சரியாக மதிக்கலையா விட்டுடுவோம், ஜஸ்ட் வி வில் இக்னோர் தெம் இல்லையா. வாழ்க்கை என்பது 10% நம்ம எப்படி உருவாக்குறோம், எண்ணம் போல் வாழ்க்கைன்றது நம்ம பலமுறை நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். அது மாதிரி மைண்ட் இஸ் த ஆர்கிடெக்ட். அதுதான்
கான்ஷியஸ் சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் என்னெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறீங்களோ அதுவே உங்களுக்கு ஹேபிட்டாக வரும். நீங்கள் அந்த கோபத்தை வந்து கோபம் என்பது என்ன, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி அந்த கோபத்துக்கு இடம் கொடுக்காம நம்ம எப்படி அந்த விஷயங்களை டீல் பண்ணுறோம், மற்றவங்க நம்மக்கிட்ட கோபத்தை காமிக்கும் போது நம்ம எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணுறோம் என்பது தான் நம்ம வாழ்க்கை. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம சாதனைகளாக மாற்றக்கூடிய வழிகள் பல இருக்கிறது. அதனால் வேதனைகளை சாதனைகளாக்குவோம், சோதனைகளை வெற்றிகளாக்குவோம். நம் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றி பெறுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை என்றால் 1000 இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் என்பது போல இருந்தாலும் எதையும் மீண்டு நாம் முன்னேறி நம் வாழ்க்கையில் எந்த விதமான வாழ்க்கை நாம் முன்னேற வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு அந்த வழியில் செல்வோம். நமது குறிக்கோளில் நாம் குறியாக இருப்போம், வெற்றிகளை அடைவோம். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளித்து வாருங்கள். உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றி பெற வேண்டும் என்பது எங்கள் ஆசை. அதற்கான முடிந்த உதவிகளை, இது எல்லாம் எங்கள் சொந்த கருத்து, நம்மளா பண்ணதுனா கூட கிடையாது. எல்லாமே சில பதிவுகள், பழைய பதிவுகள்லேருந்து தான் எடுத்து தரோம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சது, அறிஞர்கள்லாம் அதை நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை, நம்மளுக்கு தெரியுதில்லை சிலதெல்லாம். அதனால் அதை தெரிஞ்சு கொண்டு நம்ம வாழ்க்கையில் உண்மையுரை என்று கூறி உங்களை வாழ்க வளமுடன் வாழ்த்தி எங்களுக்கு உங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவை அளித்து வாருங்கள் என் மணிவன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.